Hello. Stop scrolling. I'm here with a super creamy recipe. Super mom, உங்க கிட்ஸ்க்கு ஆஃப்டர் ஸ்கூல் என்ன செஞ்சு தரலாம்னு வச்சுக்கிறீங்களா? ஆ திஸ் இஸ் ஃபைன். ஒயிட் சோஸ் பாஸ்தா பண்ணலாமே. இது கிட்ஸ்க்கோ ஃபேவரட், பிகினர்ஸ்க்கோ ஈஸி ஃப்ரெண்ட்லி ரெசிபி. குயிக்கா இன்கிரீடியன்ஸ் பார்த்துடலாமா? பாஸ்தா நான் ஸ்பைரல் பாஸ்தா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட என்ன வெரைட்டி பாஸ்தா அவைலபிளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டர், garlic, ஆனியன், கேப்சிகம், கார்ன், மைதா, மில்க், சீசனிங்ஸ், சீஸ், சால்ட் அண்ட் பெப்பர். ஃபர்ஸ்ட் பாஸ்தா குக் பண்ணலாம். பாய்லிங் வாட்டரில் a pinch of salt, பாஸ்தா அண்ட் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி பாஸ்தா 80% குக் ஆனதும் ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்டிக் ஆகாமல் இருக்க ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பேனில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆன உடனே garlic அண்ட் ஆனியன் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணுங்க. நான் வெஜ்ஜீஸ்க்கு கேப்சிகம் அண்ட் கார்ன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வெஜ்ஜீஸ் சேர்த்துக்கலாம். லைக் zucchini, கேரட், ப்ராக்லி. இந்த வெஜ்ஜீஸ் பாஸ்தாக்கு க்ரன்ச்சும் கொடுக்கும், கலரும் கொடுக்கும். இப்போது சேம் பேனில் இன்னும் கொஞ்சம் நிறைய பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இப்போது மைதா ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப். ஃப்ளேமை லோவாக வச்சுக்கோங்க. மைதா பர்னும் ஆகக்கூடாது, ரொம்ப ப்ரௌனும் ஆகக்கூடாது. ஜஸ்ட் லைட் கோல்டன் கலரில் வர வரைக்கும் கண்டினியூஸாக ஸ்டிர் பண்ணுங்கள். இப்போது மில்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லம்ஸ் வராமல் ஸ்மூத்தாக ஸ்டிர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சில்லி ஃப்ளேக்ஸ், சீசனிங்ஸ், பெப்பர் அண்ட் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. சாஸ் லைட்டாக க்ரீமி சில்கி டெக்ஸ்சர் வர வரைக்கும் ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த வெஜ்ஜீஸை இந்த சாஸில் ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுங்க. இப்போ தான் ஹைலைட் மூமெண்ட். கொஞ்சமாக சீஸ், இல்லை கொஞ்சம் நிறையவே சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. மோர் சீஸ் ஈக்குவல் டு மோர் டேஸ்ட். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாயில்ட் பாஸ்தாவை இப்போ சாஸோடு சேர்த்து நல்லா டாஸ் பண்ணுங்க. அண்ட் ஓய்லா சூப்பர் க்ரீமி ஒயிட் சாஸ் பாஸ்தா இஸ் ரெடி டு சர்வ். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.